இன்னைக்கு நம்மளோட ஸ்ரீ கிச்சன்ல ரசகுல்லா செய்ய போறோம். இதுக்கு வந்துட்டு நான் ஒரு பாத்திரத்துல 1/2 லிட்டர் பால் வந்துட்டு சூடு பண்றேன். 1/2 லிட்டர் பால் வந்துட்டு நான் இங்க வந்து ஒரு பாத்திரத்துல ஊத்திருக்கேன். இப்ப பால் வந்து பொங்க போகுது. உங்ககிட்ட லெமன் ஜூஸ் இருந்தா லெமன் ஜூஸ் 1 ஸ்பூன் ஊத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து வினிகர் 1 ஸ்பூன் ஊத்திக்கலாம். இப்போ வினிகர் 1 ஸ்பூன் ஊத்திக்கலாம். இங்க பாருங்க பன்னீர் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அந்த தண்ணி எல்லாம் தனியா வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பிரிஞ்ச அந்த பன்னீரை வந்துட்டு ஒரு வடிகட்டியில துணி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு 3 வாட்டி கோல்ட் வாட்டர் போட்டு நல்லா வந்து அலசி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாம நல்லா புழிஞ்சுக்கோங்க. தண்ணிலாம் புழிஞ்சு எடுத்துட்டேன். இப்ப இதை வந்து நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கணும். இங்க பாருங்க, இது இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்போ இதை வந்துட்டு குட்டி குட்டி பாலா வந்துட்டு நான் உருட்டி எடுத்துக்க போறேன். விரிசல் இல்லாம வந்து பிசைஞ்சுக்கணும். விரிசல் இருந்தா வந்துட்டு உருட்டிக்கோங்க. அப்படி விரிசல் இருந்தது அப்படின்னா அதை வந்து நல்லா பிசைஞ்சிட்டு திருப்பி ஒரு வாட்டி உருட்டுங்க. நம்ம 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கோம் ரசகுல்லா பண்றதுக்கு. நம்ம வந்து அதுக்கு 1/2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கலாம். இதுல வந்து 1/2 கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். நல்லா சர்க்கரை வந்து கரையணும். இப்ப வந்து சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த சர்க்கரை பாகு வந்துட்டு ரொம்ப திக்கா இருக்கக்கூடாது. இது வந்து சிரப் மாதிரி இருக்கணும். நம்ம வந்து எடுக்கிற இந்த பன்னீர் வந்துட்டு நம்ம அழுத்தி தேய்க்கணும் ஒரு 10 நிமிஷத்துக்கு. அப்பதான் வந்து நல்லா ஸ்மூத்தா இருக்கும். நம்ம வந்து ஒரு ஒரு 5 நிமிஷம் தேய்ச்சிட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு நம்ம நினைப்போம். நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து தேய்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பாலா வந்து உருட்டிக்கணும். இப்போ நம்ம ரசகுல்லா பால்லாம் வந்து போட்டுக்கலாம் சர்க்கரை பாகுல. இது வந்து ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. அகலமான பாத்திரத்துல வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து நல்லா வேகும். நம்ம வந்து இது 10 நிமிஷம் வேக வேணும். அப்பதான் வந்து ரசகுல்லா வந்து வெந்து நல்லா டபுள் ஆகும். நீங்க வந்து ரசகுல்லா அந்த பால்லாம் போட்ட அப்புறம் லோ ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து சின்ன சின்னதா போட்டோம். இப்ப பாருங்க டபுள் ஆகி எவ்வளவு பெருசா வந்திருக்கு பால்ஸ்ன்னு. 2 ஏலக்காய் போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வந்து ஒரு 3 ஹவர்ஸ் இல்லைன்னா ஒரு 4 ஹவர்ஸ் வந்துட்டு அப்படியே ஊற விடுங்க.
அப்பதான் அந்த சிரப் வந்துட்டு ரசகுல்லாக்குள்ள போய் நல்லா வந்து டேஸ்டியா இருக்கும். இப்போ நம்மளோட சுவையான ரசகுல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் மேலே அலங்காரத்துக்காக பாதாமும் சில்வர் எக்கும் போட்டிருக்கேன். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இதில் வந்துட்டு பாலும் சர்க்கரை மட்டும்தான் நம்ம வந்துட்டு சேர்த்து செய்கிறோம். அதனால் இது ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு. இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.